ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒன் மோர் நம்ம இன்ஸ்டா ஃபேஸ்புக் எல்லாம் ஃபாலோ பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்திருந்தாங்க. காட்டினதுக்கப்புறம் நாங்கள் ஒரு டோரை வந்து மாற்றி கொடுத்துட்டோம். இதோடைய ரேட்டு பார்த்திங்கன்னா 12 rupees. கஸ்டமர் ரிவ்யூ கேளுங்க எப்படி இருக்குது. இந்த ஃபோன் வந்து iPhone XR. நம்மளுடைய இன்ஸ்டாவை பார்த்து இந்த தம்பி வந்திருந்தாப்புல பக்காவாக இது வந்து 12 ரூபா கிளாஸ் மாற்றுறதுக்கு. பேக் டோர் பக்காவாக மாற்றி கொடுத்தாச்சு. என்ன தம்பி செக் பண்ணு, நம்ம இன்ஸ்டாவை எல்லாம் ஃபாலோ பண்ணிட்டியா, ஷேர் பண்ணிட்டியா, எப்படி இருக்குது பாரு. எல்லாம் ஒயர்லெஸ்ஸு, இது பேக் கேமரா லைட் எல்லாம் எரியுதில்ல, செக் பண்ணிட்டல எப்படி இருக்குது, பக்காவாக இருக்கா, எல்லாம் ஃபாலோ ஷேர் பண்ணிட்டியா. எவ்வளோ சொன்ன உனக்கு கிளாஸ் மாற்ற? 12 ரூபா. எங்கேருந்து வர நீನು? பாடியில் முகமது பாய்லாம் தெரியுமில்ல அவனுக்கு, நாங்கள் பழைய ஆளுங்க தான் சரியா. இது மாதிரி யாராவது இருந்தால் ஷேர் பண்ணு, ஏதாவது சர்வீஸ்னால் எடுத்துருவாங்க, நல்ல ரேட் பண்ணி தரேன். புரியுதா சரியா? இதுமாரி நீங்களும் வாங்க, இன்ஸ்டாவில், ஃபேஸ்புக்கில், யூடியூப்பில் எல்லாத்துலேயும் லைக் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணிட்டு எங்கள் வேலைச்சேரியில் ஆர்ஜே கடைக்கு வந்தால் உங்களுக்கு இதுமாரி 12 ரூபாய்க்கு ஃப்ரீயாக பண்ணி தருவாங்க. பேக் டோர்லாம் உடஞ்சிருந்தா ஆஃபர் டைம் ஒண்டி தான். ஆஃபர் டைம் ஏப்ரல் 10 வரைக்கும் இருக்குன்னாங்க. ஏப்ரல் 10 வரையும் தான். ரம்ஜானுக்காக நம்ம அண்ணன் பண்ணுறாரு சொல்லு. ரம்ஜானுக்குள்ளே நம்ம அண்ணன் பண்ணுறாரு, கொஞ்சம் சீக்கிரமாக வந்துடுங்க. சரி, எவ்வளோ 14 ரூபா சேஞ்ச் இருக்கா? உன் பேர் என்ன பேர் சொன்ன? அபிஷேக். சரி, ரூபாய்க்கு கட் பண்ணிவிடுவாங்க.